ஹே கைஸ், வெல்கம் டு அவர் சேனல். ஸோ இன்றைக்கி வைப் வித் கௌதம் சேனலோட ஃபஸ்ட்டு வீடியோங்க இது. ஸோ என்ன போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் குழம்பிக்கிட்டே இருந்தேன். ஸோ அப்புறம் இன்றைக்கி வந்து சண்டே வீட்டில் இருக்கேன். ஸோ இன்றைக்கி வீட்டில் என்னெல்லாம் பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. ஸோ இந்த விலாகு. ஸோ இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு பெட்டில் வருங்க. ஸோ நான் வீட்டில் கொஞ்சம் பெட்ஸ் வந்து வளர்க்குறேன். ஸோ அவங்கள எல்லாரையும் உங்களுக்கு வந்து இன்றைக்கி இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு நான் காலையில் என்னெல்லாம் ஃபுட் வைக்கிறேன், அவங்க நிறைய குறும்புத்தனம்லாம் பண்ணுவாங்க, அதெல்லாம் பார்க்க ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இன்றைக்கி நம்ம இந்த விலாகில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி நிறைய லைஃப் ஸ்டைல் விலாக்ஸ் வந்து இந்த வைப் வித் கௌதம் சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும் போது என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக கொடுக்கறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். ஸோ அதுக்கு நீங்கள் நம்ம வைப் வித் கௌதம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்தி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் இன்ட்ரெஸ்டிங்காக உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஸ்நாக்ஸ் வந்து நம்ம கொடுப்போம். ஸோ இன்றைக்கி இவங்களுக்கு நம்ம தர போகிற ஸ்நாக்ஸ் வந்து கொண்டக்கடலை தான் வச்சுருக்கோம். ஒவ்வொரு நாளைக்கு இந்த டயட் வந்து மாறும். ஸோ இன்றைக்கி வந்து கொண்டக்கடலை வாங்க போகலாம். ஸோ நம்ம வீட்டு மாடி மேலே தான் வந்து நம்மளோட பேர்ட்ஸ் நான் வச்சுருக்கேன். ஸோ பாருங்கள், நான் என் பேச்சு சவுண்டு கேட்டோடனே வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் வைக்கிற டைமிங்கில் கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. எப்போதும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 7 o'clock வச்சுருவேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 hour லேட் ஆகிடுச்சு வீடியோ எடுக்கணுங்கிறதுக்காக. ஒரு 8 o'clock ஆகிடுச்சு. ஸோ அதனால் கொஞ்சம் பசியோடு இருப்பாங்க. நம்மள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 மியூட்டேஷன்ஸ் பேர்ட்ஸ் வச்சுருக்கேன் நான். ஸோ நிறைய பேருக்கு அதை பற்றி தெரியாது. ஸோ இவங்கெல்லாம் என்ன பேர்ட்ஸ், என்ன வெரைட்டிஸ் அப்படிங்கிறத இவங்களுக்கு ஃபுட்டு வச்சுட்டு நான் சொல்கிறேன். ஏன்னா ஏற்கனவே பசியாக இருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு அவங்களுக்கு நம்ம ஃபுட்டு வச்சிடலாம். இப்போ வந்து இவங்களுக்கு ஒவ்வொரு பிளேட்டாக வந்து நம்ம வந்து இவங்களுக்கு அந்த கொண்டக்கடலை வந்து வச்சாச்சு. ஸோ காலையில் வந்து எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து விரும்பி இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்நாக்ஸ் தான் சாப்பிடுவாங்க, ஊற வச்ச ஸ்ப்ரவுட்ஸு இந்த மாதிரி. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இன்றைக்கான இவங்களுக்கு டயட் வந்து பார்த்திங்கன்னா கொண்டக்கடலை வச்சோன்னே இப்போ எப்படி சாப்பிட்றாங்கன்னு மட்டும் பாருங்கள். நம்ம ஸ்நாக்ஸ் எடுத்துட்டோம் அப்படின்னு தெரிஞ்சோடனே கிட்ட வந்துட்டான். ஏன்னா இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி டிலே ஆனதுனால நமக்கு வந்து கொஞ்சம் அவங்களுக்கு பசியும் எடுத்துருக்கோம். நம்ம ஓப்பன் பண்ணி வச்சோம், உடனே வந்துடுவாங்க பாருங்கள். ஸோ பார்த்தீங்களா, டக்குன்னு வச்சோடனே வந்து எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க எல்லோரும். ஏன்னா ஏற்கனவே டிலே வேறு, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி. ஸோ அதனால் ஏற்கனவே கொலை பசியில் இருந்திருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு நான் ரொட்டீனாக வந்து இவங்களுக்கு இது கொடுக்கறதுனால இவங்களுக்கு வந்து ஃபுட்டு உள்ளே இருந்தாலுமே ஸ்நாக்ஸுக்காக வெயிட் பண்ணுவாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இவங்களும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இன்னும் 2 பேர் வந்து 2 மியூட்டேஷன்ஸ் இருக்குது. எல்லாம் வந்து உள்ளே பார்த்திங்களா உள்ளேருந்து எட்டி பார்க்குறாங்க. ஸோ அவங்கெல்லாம் கொஞ்சம் பயப்படுவாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு 3 பேர் இருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டு எல்லாருக்குமே வச்சாச்சு. ஃபுட்டு வந்து ரொட்டீன் முடிஞ்சிடுச்சு. எல்லாம் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு வந்து இவங்க நான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். ஸோ இந்த 2 கேஜஸில் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா ஸ்மால் கனூஸ் அப்படிங்கும்போது கனூர் வெரைட்டியில் சேர்ந்தவங்க. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா இருங்க உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ சைடட் கனூஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க க்ரீன் ப்ளூ சைடட் கனூஸு, இவங்க வந்து ப்ளூ சைடட் கனூஸு. ஸோ இவங்க வந்து ஒரு பேர் இருக்காங்க. ஸோ அந்த கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எல்லோ சைடட் கனூஸு அண்ட் வந்து ஒரு பைனாப்பிள் 2 பேர் இருக்காங்க. ஸோ கனூர் வெரைட்டியில் நான் வந்து இந்த 2 பேர் வச்சுருக்கேன். ஸோ இவங்களோட பேர் வந்து பார்த்திங்கன்னா சிக்கு, அவங்களோட பேர் வந்து பார்த்திங்கன்னா டிங்கு. ஸோ இவங்க 2 பேருமே வந்து ஒரு பேர். இவங்க 2 பேருக்கும் என்ன ஒரு 9 to 8 months இருக்கும். ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நல்ல ஒரு பாண்டிங் பேர்னே சொல்லலாம். இவங்களுக்கு வந்து 2 years ஆகுது. இவங்களுக்கு வந்து 3 years ஆகுது. இவங்க வந்து கொஞ்சம் டேர்ம்டு, அதாவது நம்ம கூட விளாடுவாங்க. ஆனால் கொஞ்ச நாள் வந்து இவங்க கூட நான் பழகலை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கோபமாகவும் இருப்பாங்க இவங்க. ஆனால் இவங்க 2 பேருமே நல்ல டேர்ம்டு. ஏதாவது கொடுத்தா கூட வாங்கிப்பாங்க. அந்தளவுக்கு நம்ம மேலே கொஞ்சம் பாசமாக இருப்பாங்க. பொதுவாக வந்து கனூர் வெரைட்டினாலே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த டேர்ம் பண்ணி நம்ம கையில் விளையாடுறதுக்கு அதுக்கெலாம் வந்து இவங்க வந்து ரொம்ப சூப்பராக செட் ஆவாங்க. நம்ம கூட வந்து விளையாடுவாங்க. இந்த பார்த்திங்களா, இந்த மாதிரி விளையாடுவாங்க. ஸோ அதனால் நமக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கும். நானும் வந்து அதுக்காக தான் வாங்கினேன், கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு. நம்ம வந்து சண்டேஸில் மூவிஸ் போவோம், இல்லை ஏதாவது ஃப்ரெண்ட்ஸோட சில் பண்ணுவோம், அந்த மாதிரி இல்லைன்னா இன்டர்நெட்லேயே மூழ்கிருப்போம். ஸோ இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் வளர்த்தனா நமக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஸோ அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் ஜாலியாக இருக்குங்கிறதுனால தான் இந்த மாதிரி நான் வந்து பேர்ட்ஸ் வளர்க்க ஆரம்பித்தேன். ரொம்ப சின்ன வயசுலேருந்தே வளர்த்துட்ருக்கேன். ஸோ இப்போ தான் இவங்க வந்து ஒரு 2 years இவங்க வந்து நம்மக்கிட்ட வந்து இருக்காங்க. இப்போ நான் வந்து ஒரு ஸ்நாக்ஸ் கொடுக்குறேன், அவங்க கையிலேயே வாங்கிப்பாங்க பாருங்கள். ஸோ இவங்க வந்து ஈஸியாக வந்து நம்மக்கிட்ட பழகிடுவாங்க. நான் கையில் கொடுத்தாலே வாங்கிப்பாங்க. இந்தடா பிக்கு வாங்கிக்கோ, பார்த்தீங்களா, இந்த மாதிரி வாங்கி அவங்களே சாப்பிட்ருவாங்க. ஆனால் இவங்க கொஞ்சம் பேர் ஆகிட்டதுனால வெளியில் நம்ம விட முடியாது. பட் இதுக்குள்ளேயே பழகிருப்பாங்க. ஸோ இதுதான் அவங்களோட ப்ரீடிங் பாக்ஸு. ஸோ இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க எக்லாம் லே பண்ணுவாங்க.
ஸோ இதை நான் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணியே காட்டுறேன். ஸோ உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து உள்ளே நைட்லாம் தூங்குறது ரெஸ்ட் எடுக்கிறது தான் இதில் தான். அவங்க வந்து எக்கு வச்சாலும் சரி வைக்கலனாலும் நைட் ஆனால் இதுக்குள்ளே போய் தூங்கிடுவாங்க. ஸோ இவங்க வந்து ஒரு சின்ன சைஸு, நான் சொன்னால ஒரு 8 months இவங்க. ஸோ அதனால இவங்களுக்கு இன்னும் ப்ரீடிங் பாக்ஸ் வைக்கலை. கொஞ்ச நாள் ஒரு 1 year கழித்து தான் நம்ம வந்து இவங்களுக்கு வைக்கணும். ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸு. எனக்கு ரொம்ப பிடிச்ச வெரைட்டின்னா இதான் சொல்லலாம். ஏன்னா நிறையா கலர்ஸ் இருப்பாங்க. ஸோ இவங்க வந்து இப்போது எக்குமே இப்போ வந்து இருக்குது இந்த பார்த்தீங்களா கிட்டத்தட்ட ஒரு 3 chicks இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ இவங்க வந்து இப்போது முட்டை போட்டு நமக்கு வந்து 6 இருக்குது. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் பீச் வெரைட்டின்னு சொல்லுவோம். ஸோ இவங்க மேலே நல்லா பாண்டிங் பாருச்சு. எனக்கு ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸும் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நல்லா ஆக்டிவாக இருப்பாங்க. அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், நமக்கு பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும், அந்த மாதிரி இருப்பாங்க. ஸோ அப்படியே இந்த சைடு வந்தோன்னா இவங்க வந்து லுட்டினோ. அவங்களுக்கு நீங்கள் நிறைய பேர் இந்த கலர்ஸ் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இவங்க வந்து லுட்டினோ. ஸோ இவங்களுமே நல்ல பாண்டிங் பேர் தான். இவங்க 2 பேரோட பையன் தான் இவன். இந்த பாருங்கள், சும்மா இல்லாமல் சுற்றிக்கிட்டே இருக்கான். ஸோ இவங்களை கொஞ்ச நாள் வந்து விளையாடட்டும் அப்படிங்கிறதுக்காக இவங்க 3 பேரையும் ஒன்றா போட்டேன். ஸோ அடுத்தது இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டில் இருப்பாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கேயும் ஒரு பீச் வெரைட்டி இருக்குது. இவங்க வந்து டிஃப்ரெண்ட் கலராக இருப்பாங்கல்ல, பீச் வெரைட்டியில் இருப்பாங்க பார்த்தீங்களா. ஸோ இவங்களும் வந்து எக் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். டக்குன்னு உள்ளே போயிடுறாங்க. ஸோ இது தாங்க நம்மளோட சின்ன பேர்ட் செட்டப்பு. ஸோ நம்மக்கிட்ட அதிகமாக ஒரு 15 to 16 பேர்ட்ஸ் இருக்கும். பேர்ஸ் இல்லை, சாரி, பேர்ட்ஸ் இருக்கும். ஸோ இவங்களில் உங்களுக்கு என்ன கலர் பேர்டு பிடிச்சிருக்கு, என்ன வெரைட்டி, ஸ்மால் கனூஸு காமிச்சேன், நான் வந்து ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் காமிச்சேன். அதில் நிறையா கலர்ஸும் இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கு, என்ன வந்து பேர்டு பிடிச்சிருக்கு, எந்த பேர்ட்ஸை பற்றி தெரியணும், இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கமெண்டில் லீவ் பண்ணுங்கள். அண்ட் வந்து வீட்டில் லோன்லியாக இருக்கேன், இல்லை ஆஃபீஸ் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படிங்கும் போது என்ன பேர்ட்ஸ்லாம் வந்து நமக்கு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக வந்து நம்ம வந்து வளர்க்கலாம் அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்டில் கேட்டிங்கன்னா நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன் நான். ஸோ இதுதாங்க என்னோடய ஒரு சின்ன பேர்ட் செட்டப்பு. ஸோ இதை வந்து ஃப்யூச்சரில் இன்னும் கொஞ்சம் பெருசாகணும்னு ஐடியா பண்ணிட்டு தான் இருக்கேன். பார்ப்போம் அது எப்படி நடக்குது அப்படிங்கிறது. ஸோ இன்றைக்கி வந்து இந்த சண்டேல நான் வந்து வளர்க்குற என்னோடய பேர்ட்ஸ்லாம் வந்து உங்களுக்கு காமிச்சேன். ஸோ இந்த மாதிரி பேர்ட்ஸ் வளர்க்குறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்குங்க. டே ஃபுல்லாக நம்ம ஒர்க் போயிட்டு இந்த மாதிரி வரும்போது ஸோ இவங்க பண்ணுற வந்து ஒரு க்யூட் தனத்தெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே ஜாலியாக இருக்கும். அண்டு என்ன சொல்கிறது, நமக்கு வந்து எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் போயிடும். ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். அண்ட் இவங்க அந்தளவுக்கும் நம்மக்கிட்ட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி விளாடுவாங்க. ஸோ அது ஒரு விஷயம். இந்த மாதிரி ஸ்மால் கனூஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக நம்மக்கிட்ட விளாடுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் கொடுத்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நம்ம வந்து சந்திக்கலாம். அடுத்த ஒரு சூப்பரான விளாகில் வந்து நம்ம சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய் ஃப்ரம் கௌதம். அண்ட் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.